ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து சளி வந்து பார்த்தோம்னா எல்லா பேத்துக்குமே வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. இதை வந்து சிறுவர்கள் மட்டும் இல்லைங்க, ஆண்கள் மட்டும் இல்லை, பெண்கள் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ மறக்காம இந்த வீடியோவை எண்டு வரைக்கும் ஃபுல்லாக பாருங்க. ரெண்டு பொருள் தான் வந்து நான் வந்து யூஸ் பண்ண போறேன். உண்மையிலேயே எஃபெக்டிவாக இருக்கும். நீங்க நைட்டு குடிச்சீங்கன்னா காலையில இருக்கிற சளி மொத்தமும் மலம் வழியா வெளியே வந்துருன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் இருந்துச்சுன்னே சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் சொல்றேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி வந்து எடுத்துருக்கேன். இப்போ பார்த்துக்கோங்க எந்த அளவு இருக்குன்ட்டு. இந்த அளவு 2 பீஸ் எடுத்துருக்கேன். இதை நம்ம தோல் சீவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தோம்னா இஞ்சியை நல்லா வந்து தோல் சீவி எடுத்துட்டோம். இதை வந்து இப்போ நம்ம இந்த மாதிரி நம்ம சீச்சி எடுத்துக்கிற போகிறோம். நல்லா வந்து சீச்சி நம்ம எடுத்துக்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சீச்சி எடுத்துட்டோம். இன்னொரு பவுல் வந்து நம்ம தனியாக எடுத்துக்கலாம். ஒரு வடிகட்டி இப்போ நம்ம சீச்சி வச்சதை இந்த இதை அப்படியே எடுத்து நல்லா கையை வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி பிள்ளைங்க நல்லா கட்டியாக திக்காக கொலன்னு வரும். சாறு வந்து தண்ணி வந்து சேர்க்கவே வேணாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவு வந்து தேன் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து குழந்தைகளுக்கு இந்த மெத்தடில் கொடுக்க வேணாம். ஏன்னா வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும். நீங்கள் கொடுக்க வேணாம். குழந்தைகளுக்கு வந்து இதை நல்லா வந்து சூடு பண்ணிடுங்க. இஞ்சி சாரை வந்து லைட்டாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சூடு பண்ணிடுங்க. சூடு பண்ணிவிட்டு அது ஆறுனதுக்கப்புறமா குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து 1 ஸ்பூன் அளவு மட்டும் கொடுத்தா போதும். பெரியவங்க வந்து இந்த சாரை அப்படியே குடிச்சிடலாம். இது எந்த இதில் குடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தோம்னா நைட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் குடிக்கிறது ரொம்ப நல்லது. காலையில் வெறும் இதில் குடிச்சோம்னா இது வந்து கொஞ்சம் காட்டமாக இருக்கிறதுனால வந்து கொஞ்சம் சைடு எஃபெக்ட் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வரலாம். அதுக்கு தான் சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் நைட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. உண்மையிலேயே வந்து ரிசல்ட் வந்து பக்காவாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஹெல்த் ரிலேட்டடாக வந்து ஏதாவது டிப்ஸ் வேணும்னா மறக்காம வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. சீக்கிரமாக அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இது போன்ற இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.